எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஆனியன் வெஜிடபிள் பக்கோடா எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 1 கப் கடலை மாவு, 1/2 கப் அரிசி மாவு, கேரட் துருவியது, ஒரு பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக நறுக்கினது, கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி, தேவைக்கேற்ப காரப்பொடி, உப்பு, மஞ்சப்பொடி, பெருங்காயத்தூள். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ காரப்பொடி, உப்பு, மஞ்சத்தூள், பெருங்காயத்தை போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். ட்ரையாக தான் பிசைகிறேன். நல்லா அழுத்தி பிசைங்க. பாருங்கள், இது மாதிரி நம்ம பிசைஞ்சிக்கிட்டோம். இப்போது தேவையான அளவுக்கு தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணுறோம். ஒரு 3 டீஸ்பூன். இது திரும்பி நல்லா அழுத்தி பிசையணுங்க. இதுலேயே நம்மளுக்கு ஈரப்பதம் வந்துடும். அதிகமாக போட்டால் பக்கோடா கிறிஸ்பியாக வராது. இப்போது இது தண்ணி தெளித்து நம்ம பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ இதில் சூடான 1 ஸ்பூன் எண்ணெய் விட்டு பிசையணும். இப்போ 1 ஸ்பூன் சூடான எண்ணெய் இதில் விட்டுக்கிறேன். விட்டு அதையும் பிசைய போகிறோம். இப்போ நம்ம எண்ணெய் சுட வச்சாச்சு. சூடாக இருக்குது. அதில் பக்கோடாவை பிரித்து போடுறோம். உதிரியாக போட்டு 2வது இடம் பொரிச்சுட்டு இருக்காங்க. இதை நல்லா பொன்னிறமாயிட்ட அப்புறம் திருப்பி விடணும். அப்போ தான் நல்லா மேலே கிறிஸ்பியாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் தேவைப்பட்டால் இதில் முந்திரி போட்டு செஞ்சுக்கலாம், குழந்தைங்க ஆசைப்பட்டால். இது பொன்னிறம் ஆகிற வரையும் பொரிக்கணும். இதை பாருங்கள், பொன்னிறம் ஆகிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். பாருங்கள், எவ்வளோ அருமையாக நம்ம கேரட் வெஜிடபிள் பக்கோடா ரெடி.